Hi students. இப்போ third sum பார்க்கலாம். இதில் வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சம். எக்ஸாம்பிளில் நம்ம பார்த்தோம் இதே மாதிரி ஒரு சம். இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் அவ்வளோதான். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா பி கிராஸ் ஏ பியும் பிங்கிற செட்டையும் ஏங்கிற செட்டையும் கார்ட்டீசியன் ப்ராடக்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தென் ஃபைண்ட் ஏ அண்ட் பின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது 90% ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிற தப்பு என்னென்னா, இப்போ ஏபி அப்படின்னா ஏங்கிற செட் அண்ட் பிங்கிற செட்டை கண்டுபிடிக்க சொல்லணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போயுமே ஏ தான் முன்னாடி இருக்கும். ஸோ -2 0 0 3 3 ஸோ இதுதான் ஏன்னு எழுதிடுவாங்க. ஆனால் கொடுத்துருக்க ஆர்டர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பி கிராஸ் ஏ. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற எலமெண்ட் எல்லாமே பியை சேர்ந்தது அண்ட் செகண்ட் இருக்கிற எலமெண்ட் எல்லாமே ஏயை சேர்ந்தது. ஓகே, ஸோ அது மட்டும்தான் இங்கே கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். மற்றபடி இந்த சம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த எலமெண்ட் எல்லாமே இந்த பேரில் இருக்கிற முதல் எலமெண்ட் இது வந்து பி கிராஸ் ஏ. அப்போ எது முதல் இருக்குது? பியோட எலமெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அப்போ பியோட எலமெண்ட்ஸ் தான் முதல். இப்போ இங்கே என்ன இருக்குது? -2 அகைன் -2 0 0 3 3. ஸோ ஒரு செட்டுக்குள்ளே ஒரு எலமெண்ட் ஒரு தடவை தான் வரணும். அப்போது அவுட் ஆஃப் 2 -2 ஒரு -2 நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 2 0 இருக்குது, அதில் ஒரு 0 அண்டு 2 3 இருக்குது, அதில் ஒரு 3 எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அப்போது பிங்கிற செட்டுக்குள்ளே -2 0 3. இப்போது ஏங்கிற செட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா செகண்டாக இருக்கிற பாருங்கள் பி கிராஸ் ஏ. அப்போ செகண்டாக இருக்கிற பேரில் இருக்கிற செகண்டாக இருக்கிற எலமெண்ட் எல்லாம் ஏவோட எலமெண்ட்ஸ். ஓகே, ஸோ அப்போ இங்கே எனக்கு 3, இங்கே 4, அகைன் 3 4 3 4. அப்போது 3யும் 4ம் ரிப்பீட்டடாக வருது. அப்போது 3, 4 இதுதான் ஏவோட எலமெண்ட்ஸ்.